ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தட்டைப்பயிறு புளிக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு குக்கரில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இது கூடவே ஒரு 10 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. புளிக்குழம்பு, காரக்குழம்பு இதுக்கெல்லாம் நம்ம பூண்டு, வெந்தயம் இதெல்லாம் சேர்த்து செஞ்சோன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம், தக்காளி, பூண்டு இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் உங்களுக்கு விருப்பமான காய்கறிகளை சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் உருளைக்கிழங்கு, வெண்டைக்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய் இதெல்லாம் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு காய்கறிகள் வதங்குற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் பொடி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது கூடவே நம்ம ஊற வச்சுருக்கிற தட்டைப்பயிரை சேர்த்துக்கலாம். தட்டைப்பயிரை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 2 மணி நேரம் நான் ஊற வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு எலுமிச்சை அளவு புளியை தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு குழம்புக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கோங்க. வாசனைக்கு கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இது கூடவே 1 கப் அளவுக்கு துருவிய தேங்காய் சேர்த்துருக்கேன். தேங்காயை அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி கரண்ட் இல்லாதனால நான் துருவிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 3 விசில் வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ 3 விசில் வந்துடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேர்த்த தட்டைப்பயிறு, காய்கறி எல்லாமே நல்லா வெந்திருக்கு. நம்ம கரெக்டாக 3 விசில் வச்சதால் காய்கறி, பயிறு எதுவுமே குலையாமல் கரெக்டான பதத்தில் வெந்திருக்கு. இந்த குழம்பு ரெசிப்பியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்முடைய சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.